Hello friends, welcome to Lata Kitchen Recipes. நான் இன்னைக்கு ஒரு டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கீழ இருக்கிற subscribe பட்டனை press பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற bell பட்டனையும் click பண்ணுங்க. 1/2 கிலோ சிக்கன் எடுத்துர்க்கேன். அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு எண்ணெய் நிறைய தேவைப்படும். மூணு பட்டை, 2 லவங்கம் போட்டிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இந்த டைமில் தனியா தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் 2 ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனை, அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நான் மஞ்சள் தூள் போடல, ஏன்னா நாங்கள் வேக வைக்கும் போதே இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். கேஸ் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வைக்கணும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா சிக்கனை, அதோடைய தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் இந்த டைமில் உப்பு சேர்த்துக்குங்க. சிக்கனுக்கு நம்ம ஒரு விசில் தான் விட்டு வேக வச்சுருக்கோம், இன்னும் அது நல்லா வேகணும். அதனால் நம்ம இதை ஒரு 15 நிமிஷம் மூடி வேக வைக்க போகிறோம். பாருங்கள், கிரேவி நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணி அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கிரேவி ரெடி ஆகிருக்கு. பார்த்தீங்களா நான் எப்படி செஞ்சேன்னு? இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாகவும் 1/2 ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த டிஷ்ஷை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.